Hi viewers, welcome back to Mangai's Kitchen. Diwali series episode 1 டேஸ்டியான பாதாம் ஹல்வா எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு 1 கப் பாதாமை நான் இந்த பவுல்ல சேர்த்துறேன். இதுல நான் ஒரு 1/2 லிட்டர் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சிருக்கேன். அதை இந்த பாதாம்ல சேர்த்துட்டு ஒரு 1/2 மணி நேரத்துக்கு நம்ம ஊற வச்சுக்கலாம். அப்பதான் இதுல உள்ள தோல் எல்லாத்தையும் நம்ம எடுத்துறலாம். 1/2 மணி நேரமா பாதாம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை நம்ம உரிச்சிடலாம். கையால் அந்த மாதிரி பண்ணாலே எல்லாமே வந்துடும் ஈஸியாக. இன் பிட்வீன் கேப்பில் ஒரு கப்பில் ஒரு 1/4 கப்பு சூடாக இருக்கிற பாலை சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் 2 பிஞ்ச் குங்குமப்பூ சேர்க்க போகிறேன். அப்போ தான் உங்களுக்கு பாதாம் ஹல்வா நல்லா ஃப்ளேவராக சூப்பராக இருக்கும். ஒரு 2 பிஞ்ச் சேர்த்துக்கிறேன். சூடாக இருக்கிற பால் சேர்த்துக்குங்க. இது மாதிரி எல்லாத்தையும் உரித்து எடுத்ததுக்கப்புறம் ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு இதை மிக்ஸி ஜாரில் நம்ம சேர்த்துடலாம். இதில் ஒரு 1/2 கப் பால் சேர்த்துட்டு உங்களுக்கு ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் குறப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் பாதாம் ஹல்வாவோட டெக்ஸ்சர் வந்து நல்லாயிருக்கும். ரொம்ப நைஸாக இல்லாமல் இந்த மாதிரி திருன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டால் தான் பாதாம் ஹல்வா நல்லாயிருக்கும். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நல்லா அடிகனமான ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். நான் 125 ml நெய் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு டிபிஎஸ் சேர்த்துக்கலாம். இது சூடானதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சு பாதாம் விழுது அதில் சேர்த்துடலாம். இதை நெய்யிலே ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுடலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. ஹை ஃப்ளேம் வச்சா உடனே கருகிடும். 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம வந்து குங்குமப்பூவை பாலில் கரைச்சி வச்சுருக்கோம்ல அதை சேர்த்துடலாம். இது கூடவே நான் 1 கப் பாதாம் எடுத்திருக்கேன். அதே கப்பால் 1 கப் சர்க்கரை சேர்த்துடலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் இலக்கம் கொடுத்துருச்சு. இதை கை விடாமல் அடுப்பை வந்து கொஞ்சம் சிம்மிலே வச்சு நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். எப்போவுமே ஸ்வீட் பண்ணும்போது 1 பிஞ்ச் நம்ம உப்பு சேர்க்கணும். அப்போ தான் இந்த ஸ்வீட் வந்து நமக்கு வந்து எடுத்து கொடுக்கும். இப்போ 2 டிபிஎஸ் நெய் சேர்த்துக்கலாம். நெய்யை வந்து மொத்தமாக சேர்க்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கிளறும் போது எல்லாமே நல்லா சேர்ந்து வரும். இப்போ இன்னும் தண்ணியாக தான் இருக்குது பாருங்கள், இன்னும் நல்லா திக்காக வரணும். இப்போ நல்லா திக்காக வந்துருச்சு. மீதி இருக்கிற நெய்யும் நான் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு இப்போவே நல்லா திக்காகிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கணும். இப்போ எல்லாம் சேர்ந்து பேனில் ஒட்டாமல் வந்துருச்சு பாருங்கள். இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ வந்து நம்ம ஊற்றுற நெய் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சு வருது. நல்லா திக்காகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான பாதாம் ஹல்வா ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சூடாக இருக்குது. பாதாம் ஹல்வா ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இதே அளவுகளோட நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.